டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நவீன் பாலாஜி டிவியை யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நவீன் பாலாஜி டிவி. என் ஒய்ஃபுக்கு 40 வருஷமாக வீசிங் ப்ராப்ளங்க. எங்கே பார்த்தாலும் தீரல. மருந்து மாத்திரை பஃப் எடுப்பாங்க. அது இப்போது நல்லா 1 மாதம் மருந்து தான் சாப்பிட்டு இருக்கோம். வீசிங் குறைஞ்சிருக்கு. நல்லபடியாக இருக்கிறாங்க. அவருக்கு நன்றி சொல்கிறோம் நாங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.